மனோ ஆடியோஸிற்கு வருகை புரிந்த அனைவருக்கும் நன்றிகள். இதுவரைக்கும் மனோ ஆடியோஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ முழுவதும் பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷன்ல வரும். தொடர்ந்து வீடியோவில் இணைந்திருங்க. வணக்கம் நண்பா, வாங்க நேர ஆடியோ டெஸ்ட்டுக்கு போய்க்கலாம். ஆடியோ டெஸ்ட்டுக்கு போய்க்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய காதுகளில் இயர்ஃபோனோ ஹெட்ஃபோனோ போட்டுக்கோங்க. இந்த ஆடியோ டெஸ்ட் நாம் எதை சோதனை பண்ணி பார்க்க போகிறோம்னா கிறிஸ்டல் ஆடியோஸோட பேஸ் டெபிள் போர்டில் உள்ள அவுட்புட் ரிசல்ட்டை தான். அதுக்கு அடுத்ததாக லோ பாஸ் ஃபில்டரோட அவுட்புட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி ரெண்டையும் உன்னிப்பாக கவனித்து கேளுங்க. நான் கேட்ட வகையில் பழைய பாடல்களும் புதிய பாடல்களும் ப்ளே பண்ணி பார்த்தேங்க. ரொம்பவும் பெட்டரான அருமையான ரிசல்ட்டு வந்ததுங்க. பழைய பாடல்களில் உள்ள அந்த ஹம் பேஸும் சரி, நல்ல ஒரு உருமலான நல்ல பேஸும் சரி, நல்ல ஸ்ட்ராங்கான பேஸாக இருந்தாலும் நல்ல ஒரு தெளிவான அவுட்புட்டு எனக்கு இருந்ததுங்க. நீங்களும் உங்கள் காதுபட கேட்டுட்டு எனக்கு ஃபீட்பேக்காக கொடுங்க. அதுக்கடுத்து இந்த கிறிஸ்டல் ஆடியோஸோட பேஸ் டெபிளோட அவுட்புட்டையும் நீங்கள் உங்கள் காதுபட நீங்கள் கேட்டுட்டு இந்த ரெண்டு ப்ரீ ஆம்புக்கான அவுட்புட் ரிசல்ட்டும் எப்படி இருக்குன்னு சொல்லி கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கேட்ட வகையில் எல்லா டீட்டெயில்ஸுமே மிஸ் ஆகாமல் அப்படியே ஒரிஜினாலிட்டியாக நேரில் கேட்டது மாதிரியான நல்ல ஒரு தெளிவான அவுட்புட்டு இருந்ததுங்க. இந்த 2.1ல் நான் பயன்படுத்தியிருக்கக்கூடிய ப்ரீஆம்ப் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் ஆடியோஸோட ப்ரீஆம்ப் தான் இதில் பயன்படுத்தியிருக்கிறேன். கிறிஸ்டல் ஆடியோஸோட லோ பாஸ் ஃபில்டர் தான் பயன்படுத்தியிருக்கிறோம். இந்த 2.1 ஆம்பிளிஃபையரோட ஓவரால் இன்டீரியர் இதுதாங்க. இந்த 2.1 ஆம்பிளிஃபையரோட பவர் சப்ளைக்காக நாம் பயன்படுத்தியிருக்கக்கூடிய டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா பவர் கிங் கம்பெனியோட டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணியிருக்கிறோம். பியூர் காப்பர் கொண்ட நல்ல ஒரு தரமான டிரான்ஸ்ஃபார்மர்னே சொல்லலாம். இந்த பவர் கிங் டிரான்ஸ்ஃபார்மரும் மார்க்கெட்டில் அவைலபிளாக கிடைக்குதுங்க. உங்களுக்கும் கிடைச்சா வாங்கி யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவும் நல்லா இருக்குதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெக்டிஃபையர் செக்ஷனுங்க. இதாங்க ரெக்டிஃபையர் செக்ஷன். இந்த ரெக்டிஃபையர் செக்ஷன் நாம் காமனாக வழக்கமாக யூஸ் பண்ணுறதாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னு சொன்னால் ப்ரீஆம்ப் செக்ஷன். இந்த ப்ரீஆம்ப் செக்ஷனில் முழுக்க முழுக்க கிறிஸ்டல் ஆடியோஸோட பேஸ் டெபிளும் கிறிஸ்டல் ஆடியோஸோட லோ பாஸ் ஃபில்டரும் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த கிறிஸ்டல் ஆடியோஸோட பேஸ் டெபிளோட அவுட்புட் ரிசல்ட்டை தான் இன்றைக்கி செக் பண்ணி காமிக்க போகிறேங்க. அதே போல் சப்வூஃபருக்கான லோ பாஸ் ஃபில்டருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்டல் ஆடியோஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். பழைய பாடல்களில் உள்ள அந்த கிட்டார் பேஸும் அந்த உருமலான ஒரு பேஸும் நல்லாவே அவுட்புட்டை எடுத்து கொடுத்துருக்குறாங்க. ஆக மொத்தத்தில் இந்த ரெண்டு ப்ரீஆம்புமே பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் ஆடியோஸோட ப்ரீஆம்பு தாங்க. இந்த 2.1 ஆம்பிளிஃபையரில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய ரெண்டு ப்ரீஆம்போட அவுட்புட்டை தான் இன்றைக்கி ஆடியோ டெஸ்ட்டாக கேட்க போகிறோம். நீங்களும் ஆடியோவை கேட்டுட்டு உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். ரொம்பவும் தெள்ள தெளிவான நல்ல ஒரு டீட்டெயில்ஸை இந்த பேஸ் டெபிள் போர்டு எடுத்து கொடுக்குதுங்க. இந்த பேஸ் டெபிள் போர்டில் நான் சாங்கை ப்ளே பண்ணி கேட்கும்போது நேரில் நின்று பாடுறது மாதிரியான ஒரு உணர்வை கொடுக்குதுங்க. அந்த அளவுக்கு தெளிவான டீட்டெயில்ஸான அவுட்புட் எல்லாமே கிடைக்குதுங்க. ஏன்னா கிறிஸ்டல் ஆடியோஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு ப்ரீ ஆம்பாக இருந்தாலும் சரி, பவர் ஆம்பாக இருந்தாலும் சரி, அதிக நேரம் செலவு பண்ணி எல்லா டீட்டெயில்ஸும் வருதா வரலையா, காதுகளுக்கு இனிமையாக இருக்கா இல்லை ரொம்பவும் வெறுப்பேற்றுறது மாதிரி இருக்கா, இந்த மாதிரியெல்லாம் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஸ்பீக்கர்ஸில் ப்ளே பண்ணி இப்படி தான் இருக்கணும், பேஸ் இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி ரொம்ப டீட்டெயில்ஸாக உன்னிப்பாக கவனித்து பார்த்து ஃபைனல் டெஸ்டிங் முடித்து தான் மார்க்கெட்டுக்கு கொடுக்குறாங்க. நாம் எந்த ஒரு ஆல்ட்ருமே செய்ய தேவையில்லைங்க. அப்படியே நாம் ஃபிக்ஸ் பண்ணால் போதும், ரொம்பவும் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிக்குதுங்க. நான் இதில் எந்த ஆல்ட்ருமே செய்யலை, டைரெக்டாக அவங்க கொடுத்து அனுப்புனதை அப்படியே தாங்க போட்டிருக்கிறேன். இந்த ரெண்டு ப்ரீஆம்புக்கான பவர் ஆம்ப் பார்த்தீங்கன்னு சொன்னால் மகாராஜா ஆடியோஸோட பவர் ஆம்ப் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா தற்போதைக்கு என்கிட்ட இருந்த பவர் ஆம்ப் இந்த மகாராஜாவோட பவர் ஆம்புங்க. ஒவ்வொரு சேனலுக்கும் ரெண்டு டிரான்சிஸ்டர் யூஸ் பண்ணியிருக்கிறேன். லெஃப்ட் சேனலுக்கு 2 டிரான்சிஸ்டரும், ரைட் சேனலுக்கு 2 டிரான்சிஸ்டரும், சப்வூஃபருக்கு 2 டிரான்சிஸ்டரும் யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஒரு சில ஃபீட்பேக்குகளை மட்டும் ஆல்டர் பண்ணி கரெக்டாக மேட்ச் பண்ணிக்கிட்டாங்க. இந்த ஆம்பிளிஃபையரோட ஓவரால் இன்டீரியர் இதுதான். இதுவரைக்கும் நாம் இந்த 2.1 ஆம்பிளிஃபையரோட ஃப்ரண்ட் பேஜ் பார்த்தோம், இன்டீரியர் பார்த்தோம் அண்ட் பேக் சைடு பார்த்தோம். அடுத்ததாக நாம் நேராக ஆடியோ டெஸ்ட்டுக்கு போகலாங்க.
இப்போது நான் வந்து ஆன் பண்ணுறேன். மெமரி கார்டு மூலமாக தான் சாங் வந்து ப்ளே பண்ண போகிறோம். இதில் ஒரே ஒரு பாடல் மட்டும் இப்போதைக்கு உங்களுக்கு ப்ளே பண்ணுறேன். இப்போ சாங் வந்து ப்ளே ஆயிடுச்சுங்க. பேலன்ஸ் வந்து கிடையாது. ட்ரிபிள், பேஸு, சப்பு, லெஃப்ட் ரைட் சேனலோட வால்யூம் கண்ட்ரோல். சும்மா ஏதோ ஆம்பிளிஃபையர் ஆன் பண்ணுறோம், வச்சு கண்ட்ரோலை திருவின உடனே பாட்டு பாடுது, நாய் குலைச்ச மாதிரி குலைக்குது, நாமளும் ரெண்டை கேட்டுட்டு போகிறோம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் ஆடியோனா நல்ல ஒரு ரசனையோடு கேட்கணும், அதுவும் ஃபீல் பண்ணி கேட்கணும். அப்போ தான் வந்து நமக்கு ஒரு மன திருப்தியை கொடுக்கும். இப்போ நான் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்கிறேன்னு நினைக்கிறேன். அதனால் திரும்ப சாங்கை வந்து ப்ளே பண்ணுறேன், கேளுங்க. நில்லடி என்றது உள் மனது, செல்லடி என்றது பெண் மனது. இந்த இடத்துல பேஸ் வந்து நல்லா வரும், கேளுங்க. இந்த பேஸ் வந்து ரொம்பவும் மனசுக்கு வந்து ரிலாக்ஸாக இருக்குங்க. நல்லா என்ஜாய் பண்ணி இந்த பாடலை கேளுங்க. திரும்பவும் ப்ளே பண்ணுறேன். இந்த பாட்டை வந்து நான் கிட்டத்தட்ட இந்த வாரத்திலே ஒரு 50 தடவைக்கு மேலே ரொம்ப ரசனையோட ரசித்து கேட்டிருப்பேங்க. நீங்களும் கேட்கட்டும்னு சொல்லி தான் இந்த சாங்கை வந்து உங்களுக்கு ஆடியோ டெஸ்ட் வந்து பதிவு பண்ணுறேன். 1 2 3. நில்லடி என்றது உள் மனது, செல்லடி என்றது பெண் மனது. நில்லடி என்றது உள் மனது. போதும் நினைக்கிறேன். அடுத்த பாடலை வந்து ப்ளே பண்ணுறேங்க. அடுத்ததாக இன்னொரு பாடலை இந்த பென்ட்ரைவ் மூலமாக வந்து ப்ளே பண்ணுறேன். ஒரிஜினாலிட்டியான நல்ல ஒரு ட்ரிபிள்னா இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி நல்லாவே கேர் எடுத்து பண்ணியிருக்கிறாங்க கிறிஸ்டல் ஆடியோஸ்லேருந்து. உண்மையிலேயே அவங்களுடைய திறமையை பாராட்டி ஆகணும். நல்ல ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்ல ஒரு ப்ராடக்டை வந்து மார்க்கெட்டுக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த பாடலில் வர்ற அந்த சலங்கை சத்தத்தெல்லாம் கேட்டு நானே அசந்து போயிட்டேன். நீங்களும் கேளுங்க. இந்த பாடலில் வரக்கூடிய இந்த ட்ரிபிளும் ஒரிஜினாலிட்டியான அந்த சலங்கை சவுண்டும் கொலுசு சவுண்டும் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சு கேளுங்க. எனக்கு ரொம்பவும் மனசுக்கு திருப்தியாக இருந்தது இந்த கிறிஸ்டல் ஆடியோஸோட பேஸ் ட்ரெபிளில் உள்ள அவுட்புட்டு. ரியலாக அப்படியே நேரில் கேட்டது மாதிரியான ஒரு உணர்வை கொடுத்தது இந்த பாடலில். நீங்களும் இந்த பாடலை கேளுங்க, ப்ளே பண்ணுறேன். சண்டை கோழி கோழி இவ சண்டை கோழி கொஞ்சம்